அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏர் கண்டிஷனர் ரெஃப்ரிஜரண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மழை நேரங்களில் மிகவும் பாதுகாப்பான முறையில் பணிகளை செய்ய வேண்டும். உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்கின்றது என்பதை கவனத்தில் கொண்டு மிகவும் பாதுகாப்பாக செயல்படுவது மிகவும் நல்லது. இன்றைக்கு ரெஃப்ரிஜரேஷன் ப்ரெஷர் ரீடிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல ஸ்டாண்டிங் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும், சக்ஷன் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும், டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத 4 வகையான கேஸுகளுக்கு இன்னைக்கு முதல்ல சொல்லுவோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்த கேஸை பற்றி சொல்லுவோம். இன்னைக்கு 4 வகையான கேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் R22, அடுத்து R410, அடுத்து R32, அடுத்து R290. இந்த 4 வகையான கேஸுகளும் ஸ்டாண்டிங் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும், சக்ஷன் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும், டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் R22 கேஸை பற்றி பார்ப்போம். ஸ்டாண்டிங் ப்ரெஷர் 150 psi இருக்கணும். சக்ஷன் ப்ரெஷர் 60 to 70 psi இருக்கணும். டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் 250 to 300 psi-க்குள்ள இருக்கணும். எப்போதும் கேஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடி வேக்யூம் போட்டு வெயிட் பார்த்து ஏற்றுங்க. ஒரு வெயிட் மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க. சின்னதெல்லாம் அங்கே இருக்குது. அதனால் வெயிட் போட்டு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா அவுட் டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் PSI லெவல் மாறும். அதனால் வெயிட் போட்டு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. யாரும் கேஜியை பார்த்து ஏற்றாதீங்க. வேக்யூம் போட்டு வெயிட் போட்டு ஏற்றுங்க. எவ்வளோ கிராம்ஸ் போட்டிருக்குதோ அதுக்கு தகுந்தது மாதிரி பார்த்து வெயிட் போட்டு ஏற்றுறது தான் சரியானதாக இருக்கும். வெயிட் பார்த்து ஏற்றுனீங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்டிங் ப்ரெஷர், சக்ஷன் ப்ரெஷர், டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் இது எல்லாமே கரெக்டாக வந்துடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 410A இந்த கேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டிங் ப்ரெஷர் 225 to 250 psi இருக்கணும். சக்ஷன் ப்ரெஷர் 110 to 120 psi இருக்கணும். டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் 450 to 500 psi இருக்கணும். கண்டிப்பா 410, R32, 290 இந்த கேஸ் எதுவுமே டாப் அப் பண்ணவே பண்ணாதீங்க. தயவு செய்து டாப் அப் பண்றவங்களா இருந்தா அதெல்லாம் மறந்துருங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரியான கேஸுகளை தயவு செய்து டாப் அப் பண்ணாதீங்க. ஏன் டாப் அப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, R410 2 கேஸ் மிக்ஸ் பண்ணி தான் வருது. அது பார்த்தீங்க அப்படின்னா R32 அண்டு R125 இந்த 2 கேஸுமே மிக்ஸ் பண்ணி தான் வருது. அதோட ஃபார்முலா கூட கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. அதனால தயவு செய்து டாப் அப் பண்றதை மறந்துருங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற கேஸ் R32 கேஸை பத்தி தான் பார்க்க போறோம். R32 கேஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டிங் ப்ரெஷர் 260 to 270 psi இருக்கணும். சக்ஷன் ப்ரெஷர் 120 to 130 psi இருக்கணும். டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் 350 to 400 psi-க்குள்ள இருக்கணும். அதே மாதிரி தயவு செய்து யாரும் இந்த கேஸையும் டாப் அப் பண்ணாதீங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது R290 கேஸை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். R290 கேஸ் ஸ்டாண்டிங் ப்ரெஷர் 125 psi-க்குள்ள இருக்கணும். சக்ஷன் ப்ரெஷர் 65 psi-க்குள்ள இருக்கணும். டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் 275 to 300 psi-க்குள்ள இருக்கணும். இந்த கேஸையும் யாரும் தயவு செய்து டாப் அப் பண்ணாதீங்க. எந்த கேஸையுமே டாப் அப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. டாப் அப் பண்ணணும்னு நினைக்கிறத விட்டுட்டு ஃபுல்லாக வேக்யூம் போட்டு கேஸ் ரீஃபில் பண்ணுறது தான் சரியான வழிமுறைகளாக இருக்கும். அதை பாதுகாப்பான முறையில் நீங்கள் பண்ணுறீங்களாங்கிறது உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ரீஃபில் பண்ணுங்க. அதுவே எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைய வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்குவோம். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது கண்டென்ட்டை பற்றி நம்ம கொண்டு வருவோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். தேங்க்யூ.